So, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். வார்ம் வெல்கம் டு டுடேஸ் பகவத்கீதா ரீடிங் செஷன். நம்ம இன்னைக்கு வந்து மூணாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியார்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் अज्ञानतिमिरन्दस्य ज्ञानागर्शलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदादिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणहिताय च जगदिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जय उदीरयेत् नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याकां नमामि भक्तिशक्तिकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा टू एवरीवन। हरे कृष्णा माताजी। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு அத்தியாயம் வந்து மூன்றாவது அத்தியாயம். இதன் தலைப்பு பார்த்தீங்கன்னா கர்ம யோகம். ஓகேவா, செயலின் யோகம். ஸோ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம நேற்று என்ன பார்த்தோம், நேற்று முன்னால் என்ன பார்த்தோன்றதை ஃபாஸ்ட்டாக ஒரு ரீகேப் பண்ணிக்கலாம். சுனந்தா மாதாஜி குரூப்பில் ஒரு ரிமைண்டர் மெசேஜ் போடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தில் வந்து பார்த்தோம், குருஷேத்திர போரை வந்து நடக்குது. அந்த இடத்துல வந்து அர்ஜுனன் வந்து என்ன சொல்றாரு, படையில வந்து யார் யார் இருக்காங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு நடுவில் நிறுத்துங்க அர்ஜுனன் வந்து கேட்குறாரு கிருஷ்ணர் கிட்ட, இல்லையா? ஸோ இப்போ நமக்கு எல்லாம் கேள்வி வரலாம், அதாவது ஏன் வந்து இந்த யுத்தம் தேவையா, அவசியமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா? அப்போ ஏன் வேணும்னு பார்த்தீங்கன்னா
எப்படி ஒரு விவசாயி வந்து தன்னுடைய நிலத்தை உழும்போது தேவையில்லாத களைகளை வந்து எடுத்துடுவார் இல்லையா? களை பறித்தல்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அது மாதிரி இங்க வந்து கிருஷ்ணர் என்ன பண்றார்? களை பறிக்கிறார். அதர்மமா இருக்கக்கூடிய தவறுகள் செய்யக்கூடியவரை அவர் வந்து அழிக்கிறார் இல்லையா? அவர் வர்றதுக்கு ஒரு காரணம் என்ன? அதர்மங்களை அழிக்கிறதுக்கோசம் தான், தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கோசம் தான். யுதிஷ்டிரன் வந்து சிறந்த பக்தன், சிறந்த அரசனா இருப்பான், நாட்டை வந்து செவ்வனே ஆட்சி செய்வான்றதுக்கோசம் தான் இந்த யுத்தம் நடக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த காரணத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். மூன்று பேருடைய மனோநிலைமையை பார்த்தோம். பயம், பதட்டம், அதெல்லாம் யாருக்கு இருந்துச்சு? கு- திருதராஷ்டிரருக்கு இருந்துச்சு இல்லையா? துரியோதனுக்கு பேராசைன்னு தற்பெருமை இருந்துச்சு, பயமும் இருந்துச்சு, எங்க வந்து நம்ம தோத்து போயிடுவோமோன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவர் வந்து தற்பெருமை, என்கிட்ட இருக்கிறவங்க எல்லாம் கிரேட் வாரியர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பீஷ்ம பிதாமகா எல்லாம் வந்து கிரேட். ஆப்போசிட்ல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசு, அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. இவங்க எல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள்ன்ற ஒரு தைரியமும் கர்வமும் இருந்துச்சு இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது வந்து ஆம், அவங்க வந்து பாத்தீங்கன்னா 5 காரணம் யாராவது சொல்ல முடியுமா? அர்ஜுனன் சண்டை போட மாட்டேன்னு சொன்னதுக்கு. ஹரே கிருஷ்ணா. இரக்கம். சொல்லுங்க. குலதர்மம் வந்து ஆ. குலதர்மம் வந்து கெட்டுரும். ஆ. எல்லாரும் எல்லாரும் வந்து தவறான வழியில வழி நடத்தப்படுவாங்க. ம். குழந்தைங்க எதிர்கால சந்ததியினருடைய இதுக்காக பாடுவாங்க. இது வந்து குடும்ப அது பாவம். பாரம்பரியம். சூப்பர் மாதாஜி. வேற யாராவது? இரக்கமின்மை, குடும்ப பாரம்பரியம், பாவம் இல்லையா? இருமனம் இருந்துச்சு, இதனாலதான் சண்டை போட மாட்டேன்னு சொன்னார் இல்லையா? அப்புறம் சில காரணங்கள் பார்த்தோம், அவர் தான் வந்து வெற்றி அடைய போறாருன்னு சொல்லிட்டு இல்லையா? அந்த காரணத்தை யாராவது சொல்ல முடியுமா? நீங்க எல்லாரும் பேசணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஈஸ்வரா கிருஷ்ணன் இது ஃபர்ஸ்ட் டேல பண்ண கிளாஸ் நம்ம. यत्र योगेश्वरः कृष्णः यत्र पार्थधनुर्धरः यत्र श्रीविजयो भक्ति त्वमेव मतिर्मम வெரி குட். சொல்லு அதுக்கு சொல்லு ஓகே. ஸோ வெற்றிக்கு நம்ம என்ன எந்த பக்கம் கிருஷ்ண இருக்காங்களோ அந்த பக்கம்தான் வெற்றி வெற்றி இருக்கும். வரும். ஹரி போல். ஸோ கிருஷ்ணர் இங்க இருக்காரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சது வந்து மோக்ஷத ஏகாதசி நாள். கிருஷ்ணர் இங்க இருக்கிறதுனால காடஸ் லக்ஷ்மியும் அவங்க கூட இருக்காங்க, லக்ஷ்மி தேவியும் அவங்க கூட இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து அந்த தேர் ரதம் ரதம் வந்து யார் கொடுத்தது? அக்னி தேவர். காண்டிபா வில் வந்து சிவன் கொடுத்தது. அப்புறம் அந்த கபித்வஜான்ற கொடி இருக்குது. நடக்கிற இடமும் வந்து பாத்தீங்கன்னா குருஷேத்திர போர், தர்மம் தர்மம் இல்லை, தர்மம் தான் வெல்லும் இல்லைங்களா? அந்த பண்புகள்லாம் இருந்துச்சு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 2வது அத்தியாயத்துல வந்து என்ன பார்த்துக்கிட்டோம் நேத்து? நீங்க யாருன்னு யாராவது கேள்வி கேட்ட என்ன பதில் சொல்வீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹூ ஆர் யூ? நீங்க யாருன்னு ஆத்மா. ஹரி ஆத்மா. இல்லையா? நல்ல பதில் சனிதா மாதா, சூப்பர். ஸோ அப்புறம் உடம்புல எத்தனை உடம்பு இருக்குன்னு நம்ம நேத்து பார்த்தோம். சொல்லுங்க. சொல்லாதவங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் சாய்ஸ் கொடுக்கலாம். ம். கிருஷ்ணா சொல்லுங்க. ஸ்தூல உடம்பு, சூக்ஷ்ம உடம்பு. ஸ்தூல உடம்பு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் ஆனது இல்லையா? ம். சூக்ஷ்ம உடம்பு வந்து பாத்தீங்கன்னா மனம், புத்தி, அகங்காரம். இருதயத்துக்குள்ள ஆத்மா இருக்கிறது. ஆத்மாவுடைய தன்மைகள் யாராவது சொல்றீங்களா? சைஸ் ஆத்மா என்ன? கேசவ பிரபு. ஹரே கிருஷ்ணா. நேத்து வரவே இல்லை, கிட்ஸ் கிளாஸுக்கு போயிட்டீங்களா? இல்ல மாதாஜி, எனக்கு ஒர்க் இருந்துச்சு, அதெல்லாம் வரல மாதாஜி. ஓகே ஓகே. ஆஹா. சொல்லுங்க. அஹ், ஆத்மாவுடைய தன்மைகள் சொல்லுங்க. மாதாஜி, நம்மளுடைய ஆஹ், நம்மளுடைய முடியுடைய டிப்ப வந்து 10,000த்துக்கும் கட் பண்ணோம்னா அதுல ஒரு பங்கு தான் வந்து நம்மளுடைய ஆத்மாவுடைய சைஸ் மாதாஜி. ம். ஓகே. அது வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானது, அழிவில்லாதது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணியால நினைக்கப்படாது, பட முடியாது. நீரால நினைக்கப்பட முடியாது. காற்றால நீரால நினைக்கப்பட முடியாது. காற்றால வளர்த்த முடியாது. நெருப்பால எரிக்க முடியாது. ஆயுதங்களால் வெட்டப்பட முடியாது. அது என்னாகும்? ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு போகும் இல்லைங்களா? இது நேத்து மெயின் பாயிண்ட். அப்புறம் வந்து குழப்பமா இருந்த அர்ஜுனன் வந்து சரணாகதி ஆறார் இல்லையா? கிருஷ்ணர் கிட்ட சரணாகதி ஆறாரு. அப்புறமா வந்து அவர் என்ன கொடுக்குறாரு? ஆத்ம ஞானத்தை கொடுக்குறார் இல்லையா? அப்புறம் வந்து நேற்று என்னென்ன ஸ்டோரிஸ் பார்த்தோம்?
அம்பரீஷ் இது அஜாமிலன் பற்றி பார்த்தோம். அப்புறம் வேற என்ன ஸ்டோரி பார்த்தோம்? கத்வாங்க மகாராஜா என்ன பண்ணார் டைமுக்கு, அதெல்லாம் இம்பார்ட்டனே இல்லை. மனசை வந்து ஸ்ரத்தையாக இருந்து கான்சென்ட்ரேட் பண்ணி 12 மினிட்ஸில் வந்து கடவுளுடைய திருலோகத்துக்கு போனார் இல்லையா? அதை பார்த்தோம். அப்புறம் வந்து ஆமை போல் நம்ம தேவையில்லாத விஷயங்களை நம்ம பேச வேண்டாம், செய்ய வேண்டான்றதை பார்த்தோம். ஆமை போல் இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் பிரகலாத மகாராஜாவுடைய ஸ்ரத்தையான பக்தியை பார்த்தோம் இல்லையா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸால்டட் டிவோட்டிஸ் 12 மகாஜன்ல ஒரு மகாஜன், அசுர குலத்துல பிறந்திருந்தாலும் பக்தியை நல்லா பண்ணாரு. அவரை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பக்தி ஒன்று தான் நம்மளை வந்து என்ன பண்ணும், கடவுளுடைய திருநாட்டுக்கு நம்மளை கூட்டிட்டு போவோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் நம்மளுடைய ஹையஸ்ட் தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது இன்னைக்கோட அத்தியாயத்தில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், 43 ஸ்லோகங்கள் இருக்கு. 43 ஸ்லோகங்களை வந்து இப்படி பிரிச்சிருக்காங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகம் வந்து துரத்தல் பத்தி சொல்லு. ஏக்கம் வத, கிருஷ்ணா நீ 2 சொல்ற, எனக்கு புரியல, ஏதாவது ஒன்று சொல்லுன்னு கேட்குறாரு. அப்புறம் இந்த கர்மாத்துல வந்து பார்த்தீங்கன்னா 2 விதையான கர்ம யோகங்கள் இருக்கு. நிஷ்காம கர்மயோகம், அப்புறம் சகாம கர்மயோகம். அதை பத்தி பார்க்க போறோம் இன்னைக்கு. அப்புறம் வந்து நம்ம எடுத்துக்காட்டாக வாழுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. எத் எத் ஆச்சரதி ஸ்ரேஷ்டஸ்ன்னு சொல்லிட்டு நமக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரி யாரு, அதை பார்க்க போறோம். அதை வந்து எப்படி வந்து நம்ம மேற்கோள் பண்றதுன்றத பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கர்மயோகம். ஸோ கர்மான்ற வார்த்தைக்கு வந்து என்ன பொருள்? செயல். யோகான்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா கடவுளையும் ஒரு ஆத்மாவையும் வந்து இணைக்கிறது தான், இணைத்தல். பரமாத்மாவையும் ஒரு ஆத்மாவையும் இணைக்கிறது தான் வந்து யோகா. ஸோ கர்ம யோகம். ஸோ செயல்களின் மூலமா வந்து நம்ம வந்து கடவுளை அடைய முடியுமா? ஓகே. ஸோ நம்ம கடமைகளை எப்படி செய்யணும் அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து அர்ஜுனன் கிட்ட வந்து அர்ஜுனன் கேட்குறார். அதாவது என்னப்பா நீ அதாவது நீ என்ன சொல்ற, செயல்களை வந்து செய்யறதுக்குன்னா வந்து ஆம், ஞானம் வந்து உயர்ந்தது, செயல்கள் ஃப்ரூட்டிட்டி ஆக்டிவிட்டிஸை விட எது சிறந்தது? ஞானம் சிறந்ததுன்னு சொல்ற. அப்படின்னா என்னை ஏன் இந்த கஷ்டமான துன்பம் தரக்கூடிய இந்த சண்டையில ஈடுபடுன்னு என்ன சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா, நான் பேசுறது கேக்குதுங்களா? கேக்குதுமா மாதாஜி. யார பேசுறீங்க? மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ எதை வந்து நான் செய்யறது, எனக்கு குழப்பமா இருக்குங்க, குழப்பமா இருக்குது, பதில் சொல்லுங்கன்னு கேட்குறேன். ஓகே. ஸோ செயல்களை விட ஞானம் பெரியதுன்னு எனக்கு இந்த 2 விதத்துல நீங்க சொல்றது எனக்கு குழப்பமா இருக்கு. எனக்கு வந்து ஒரே ஒரு பதில சொல்லுங்க. அதுதான் நம்ம பிக்சர்ல நம்மளும் நிறைய சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி நிறைய வாழ்க்கையோட சூழ்நிலையில இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருப்போம். இது பண்றதா, அதை பண்றதா, எதை பண்றதுன்னு குழப்பமா இருப்போம். அது மாதிரிதான் அர்ஜுனன் இருக்கிறார். திஸ் வே தட் வே த அதர் வேன்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ இப்போ வந்து இந்த சமயத்துல வந்து இந்த இடத்துல நம்ம என்ன எடுத்துக்கணும்னா, எப்படி கிருஷ்ணர் குழப்பமா இருக்கு, கிருஷ்ணர் கிட்ட வந்து அர்ஜுனன் சரணடைந்தாரோ அதே மாதிரி நம்மளும் கிருஷ்ணர் கிட்ட சரணடையணும். எப்போ நமக்கு வந்து குழப்பமா இருக்கும்போது வந்து பகவான் கிட்ட நம்ம சரணடையணும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஏன் இப்படி பேசுறாருன்னு பார்த்தீங்கன்னா, சாமர்த்தியமா வந்து அர்ஜுனனுக்கு வந்து என்ன, இந்த சண்டையை எப்படியாவது தவிர்க்கணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? அவர் கோழைத்தனத்தினால சண்டை வேண்டான்னு சொல்லல. பட் என்ன பண்றாரு, குலதர்மம் அதிக பற்றுதல் இருக்கிறதுனால வந்து இந்த மாதிரி எல்லாம் அவர் பேசுறார். ஓகேவா? இது மாதிரி நம்மளும் நிறைய இடத்துல இருப்போம். நம்ம வந்து நல்லா ஒருத்தர் நம்ம வீட்டிலே வந்து குடும்பத்தினர் மேல பற்றுதல் வச்சிருப்போம். அதனால சில விஷயங்களை செய்வோம் இல்லைங்களா? அப்புறம் நம்ம புலன்கள் மேலேயும் நம்ம பற்றுதல் இருக்கும். இந்த டைமுக்கு நான் எனக்கு வந்து இந்த காஃபி வேணும், இந்த டைமுக்கு எனக்கு வந்து இந்த நியூஸ் பேப்பர் வேணும், இல்லைன்னா இதை பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன் எனக்கு எதுவுமே பிடிக்காது. அது மாதிரிலாம் நம்மளும் நம்ம மேலே ஒரு பற்றுதல் வச்சிருப்போம். ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமா ஆமா மாதாஜி. இல்லையா? அதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து வெளியே வரணும். ஓகேங்களா? ஸோ ஸோ இதுதான் கேள்வி. ஓகேவா? நெக்ஸ்ட் இதுக்கு போகலாம். ஹரே கிருஷ்ணா. யாராவது ஸ்லோகம் வாசிங்க. மகேஸ்வரி மாதாஜி ஸ்லோகம் வாசிங்க. कर्मेन्द्रियाणि संयम्य आस्ते मनसा सम्रान् इन्द्रियार्थान् विमूढात्मा मिथ्याचर उच्यते. ஸோ Thank you, Mataji. ஹரே கிருஷ்ணா.
ஸோ இப்போ வந்து இந்த துறவு பத்தி சொல்ல போறார் இல்லையா? ஸோ வாழ்க்கையில வந்து இந்த போன ஸ்லைட்ல பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், திஸ் வே ஆர் தட் வே. அப்போ வந்து என்ன சொல்றாரு, கடவுளை உனக்குன்னு விதிக்கப்பட்ட செயல்களை எல்லாத்தையும் செய்யு, பட் பலன்களை வந்து என்ன சொல்றாரு, எனக்கு துரத்துடுன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து நமக்கு ஒரு கேள்வி வரும், துரத்தல்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? துறவு ஃபர்ஸ்ட் 9 ஸ்லோகத்துல கடவுள் வந்து என்ன சொல்றாருன்னா துறவை பத்தி சொல்றார். சோ துரத்தல்னா, உண்மையான துரத்தல் வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போறதா துரத்தல்? இல்ல. நம்ம கடமையை செய்யணும், அந்த கடமையில இருக்கக்கூடிய பற்றுதலை விட்டுடணும்னு சொல்லிட்டு சொல்றார். அதுதான் வந்து உண்மையான துரத்தல் அப்படின்னு சொல்றார். அப்புறம் செயல்களை செய்யறோம். நான் தான் காரண கர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு அனுபவிக்கிறோம் பாருங்க, நான் தான் என்ஜாயர் நினைக்கிறோம் பாருங்க, அதை விடணும்னு சொல்றார். ரெண்டு விஷயத்த விடணும்னு சொல்றாரு. நல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, இது எனது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் பாருங்க, அந்த உடைமை உணர்வுல இருந்து நம்ம வெளியே வரணும். அப்புறம் வந்து அனுபவிக்கணும், இது நான் பண்ண நான் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு, இது எனது அந்த உடைமையில இருந்தும் இதை நான் செஞ்சேன், நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறேன் பாருங்க. இந்த இரண்டுல இருந்து விடுதலை ஆகணும். இதுதான் உண்மையான துறவு. நான் காட்டுக்கு போயிட்டு காவி உணி போட்டுட்டு கமண்டலம் வச்சுட்டு ஜபம் பண்றது வந்து துறவு அல்ல. ஓகேவா? அங்க துறவு சும்மா மேலோட்டமா இந்த பிக்சர்ல நம்ம பார்க்கலாம். இவர் என்ன பண்றாரு, புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் மனதை அலைய பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். என்ன சொல்றாங்க பாருங்க, தன்னுடைய புலன்களை சும்மா போலியா வந்து கண்ட்ரோல் பண்றேன்னு நினைச்சிட்டு மனசை எங்க வச்சிருக்காங்க, அலைய பாய விடுறாங்க இல்லையா? அப்படி இருக்கிறவங்க என்னது, போலி மனிதர்கள். அப்படியாப்பட்டவர்கள் வந்து முட்டாள்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த போலி மனிதனுக்கு இதுதான் உதாரணம். இது மாதிரி நிறைய பேரை நம்ம பார்க்கலாம். ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிறது என்னது, காவி உடை இல்லையா? கழுத்துல வந்து மாலை போட்டிருக்காங்க, கையில வந்து கமண்டலம் வச்சிருக்காரு. இதை வச்சு பார்த்தா வந்து தாடியெல்லாம் வச்சிருக்காரு. நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு சன்னியாசினா இப்படி இருப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம எப்பவுமே ஒரு கற்பனையில இருப்போம். அது மாதிரி இருக்கார். பட் அவர்கிட்ட வந்து எதை வச்சு இவரை நம்ம போலின்னு சொல்றோம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு விஷயங்கள் அவர்கிட்ட நம்ம அப்சர்வ் பண்ணோம். ஒன்று, கையில வந்து சிகரெட் இருக்கு. ஸோ அது வந்து தேவையில்லாத போதை பழக்கம், அதுக்கு வந்து அடிமையா இருக்காரு. அப்புறம் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, தொலைபேசி வச்சிருக்காரு, கைபேசி இல்லையா? அதாவது அது மூலியமா என்ன தெரியுது, அவரு மக்கள் கிட்ட வந்து சம்பந்தத்துல இருக்கிறாரு, பேசிட்டு இருக்காரு. அப்படி சன்னியாசின்றவர் என்ன அர்த்தம், ஒரு ஊர்ல கூட ஒரு மரத்துக்கடியில கூட அவங்க இருக்கக்கூடாது. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கணும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருக்கணும். ஏன் ஒரு மரத்தடியில கூட தூங்கக்கூடாது? ஒரு நாள் ஒரு மரத்தடியில தூங்கினா அடுத்த நாள் வந்து வேற இடத்துக்கு போவாங்களாம். ஏன்னா அந்த மரத்து இடத்துல கூட பற்றுதல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கவங்க வந்து இது மாதிரி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃபோன்ல. அப்போ என்ன அர்த்தம், வேற உங்களை மக்களோட வந்து தொடர்பு இருக்காங்க. அப்போ பொருள் மேல வந்து பற்றுதல் இருக்கு, பொருள்கள் மனிதர்கள் மேல வந்து பற்றுதல் இருக்கு, பொய்யா வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்டவங்க வந்து போலி மனிதர்கள். சரிப்பா, இந்த போலி மனிதர்களை காட்டிலும் கிரகஸ்தர்கள் வந்து சிறந்தவர்கள்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார். கிரகஸ்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வேலை இருக்கு. அதாவது ஒரு ரயில்வே ட்ராக்ல எத்தனை லைன் இருக்கு, ரெண்டு லைன் இருக்கு. அந்த ரெண்டு லைனும் பாத்தீங்கன்னா ஒரு பேரலல் லைன்ஸ் மாதிரி ரெண்டும் போனாதான் அது மேல வந்து ட்ரெயின் நல்லா போகும் இல்லையா? ஒண்ணு இப்படி போய் அப்படி போனா ட்ரெயின் அதுல போக முடியுமா? முடியாது இல்லையா? அது மாதிரி நம்ம கிரகஸ்தர்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு கடமை இருக்கு. ஒண்ணு இந்த பௌதீக கடமை, அப்புறம் வந்து ஆன்மீக கடமை. ஓகேவா? இது ரெண்டையும் சரியா பேலன்ஸ் பண்ணிட்டு நம்ம வண்டியை ஓட்டிட்டு போகணும். இப்படி பண்ற கிரகஸ்தர்கள் இந்த மாதிரி போலி சாமியார்களை விட அவங்க சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம நேர்மையா இருக்கணும் இல்லைங்களா? ஸோ இங்கிருந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா, ஆன்மீக முன்னேற்றம் அடையணும்னு நம்ம எண்ணங்கள்ல வந்து நமக்கு தூய்மை இருக்கணும். இவர்கிட்ட வந்து தூய்மை இல்லை, அவருடைய எண்ணத்துல வந்து தூய்மை இல்லை. ஓகேவா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பொய்யான சமுதாயத்திற்காக இதெல்லாம் வந்து இது மாதிரி இருக்கவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சமுதாயத்துக்கு தொந்தரவு. ஓகேங்களா? இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, வா நான் உனக்கு நீ காசு கொடு, நான் மந்திரம் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் உன்னை வந்து 4 நாள்ல கடவுள் ஆக்குவேன்னு சொல்லிட்டு மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, அப்படியாப்பட்டவங்களை போய் நம்பி காசையும் கொடுப்பாங்க, மந்திரத்தையும் வாங்குவாங்க. கடைசியில என்ன ஆவாங்க, ஏமாந்து போயிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி போலி மனிதர்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த சமுதாயத்துக்கு கேடு. ஓகே, இவங்க கிட்ட இருந்து நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஓகேங்களா? ஆ, மாதாஜி, பிரபுஜி, சில ஸ்லோகம் படிங்க.
ஹரே கிருஷ்ணா. துளசி மாதாஜி நீங்க படிக்கிறீங்களா? यज्ञार्थात् कर्म नान्यत्र लोकोऽयं कर्म बन्धनः तदर्थं कर्म சரிம்மா. समाचर। ஹரே ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமான நீ எப்போதும் பரத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். ஸோ இங்க என்ன சொல்றாருன்னா, நமக்கு செயல்கள் இருக்கு இல்லையா? நமக்குன்னு நம்மளுடைய கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 4 விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. 4 பிரிவினைகளை சொல்லியிருக்காங்க. வர்ணாசிரம சங்கம். வர்ணங்கள்ல வந்து 4 இருக்கு, ஆசிரமத்துல 4 தர்மங்கள் இருக்கு. அதாவது சோஷியல் லைஃப் ஃபோர் ஆர்டர்ஸ், ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஃபோர் ஆர்டர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஸ்கூல்ல படிச்சிருக்கோம். அதாவது வர்ணங்கள் பார்த்தீங்கன்னா அவனுடைய இன்டெலிஜென்ஸுக்கு ஏற்ற மாதிரி மனுஷனை வந்து கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. அதாவது ரொம்ப புத்திசாலியா இருக்கவங்க வந்து பிராமணன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா வேதங்களை படிப்பான். அதில் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் சொல்லுவான் இல்லைங்களா? யக்னங்கள் தானங்கள்லாம் பண்ணுவாங்க, தானம் தர்மங்கள்லாம் பண்ணுவாங்க. ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சத்ரியன். சத்ரியன் என்ன பண்ணுவான்னா, அவனுக்கு வந்து மன வலிமை, இன்டெலெக்ட்லாம் நல்லா இருக்கும், அதனால அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுவான். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சூத் வைஷ்யாஸ். வைஷ்யாஸ்க்கு வந்து அவனுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கு எதுல வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் பண்றதுல. அதனால அவன் என்ன பண்ணுவான், விவசாயம் பண்ணுவான், வியாபாரம் பண்ணுவான், பேங்கிங் அதெல்லாம் பண்ணிட்டு பசுக்களை வந்து ஹரே கிருஷ்ணா சாரி. ஸோ பசுக்களை வந்து காப்பாத்துவார். ஓகே. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அறிவில் குறைவா இருப்பாரு. ஹரே கிருஷ்ணா சார், எக்ஸ்கியூஸ் மீ. எக்ஸ்கியூஸ் மீ. சாரி. ஹரே கிருஷ்ணா. இன்டெலிஜென்சி கம்மியா இருக்கும், அதனால அவருக்கு என்ன பண்ண முடியும்னா உடல்ல வந்து வலிமை அதிகமா இருக்கும். அதனால கடினப்பட்டு உழைக்குவார் இல்லைங்களா? நம்ம விவசாய நிலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எருது ஓட்டி அந்த மண்ணெல்லாம் பக்குவப்படுத்தி வாழ்ந்துட்டு வந்தாங்க. இது வந்து அந்த அந்த காலத்துல. ஸோ அந்த சமயத்துல வந்து இதை வந்து நல்லா ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க இல்லையா? கிருஷ்ணருடைய நோக்கம் வந்து ஒரு விஷயத்துக்கோசம் பண்ணாரு. பட் இவங்க இப்ப இருக்கிற சமுதாயம் வந்து காஸ்ட் சப்டிவிஷன் எதையோ வச்சு எடுத்துட்டு வந்துட்டாங்க இல்லையா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இன்டெலிஜென்சி பேசிஸ்ல. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆசிரமத்துல வந்து 4 இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரி. ஒருத்த வந்து இப்படிதான் வாழணும் இந்த வயசுக்குள்ளன்னு அப்படின்னு சொல்லிட்டு குருகுலத்துல அமைச்சு வாழணும். அதுக்கு அடுத்தது வந்து அவனுக்கு விருப்பம் இருந்தா அவன் கல்யாணம் பண்ணிக்கலாம், கிரகஸ்தன் ஆகலாம். இல்ல மனம் வந்து திடகார்த்தமா இருந்துச்சுன்னா அவர் என்ன பண்ணலாம், பக்குவம் அடைஞ்சு தகுந்த ட்ரைனிங்கோட அவர் என்ன பண்ணலாம், கடைசி ஸ்டேஜ் எல்லாம் சன்னியாசத்துக்கு போகலாம். இல்ல அவர் கிரகஸ்த வாழ்க்கைக்குள்ள வந்துட்டாருன்னு பாத்தீங்கன்னா கிரகஸ்த தர்மம் என்ன, 2 வாழ்க்கையும் நம்ம மேனேஜ் பண்ணணும். அதாவது பௌதிக வாழ்க்கையும் வாழணும், ஆன்மீக வாழ்க்கையும் வாழணும். அப்ப எப்படிப்பா இது கஷ்டம் தானே? ஒன்றும் இல்லை. பௌதிக வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா தம்முடைய தேவைகளை வந்து சுருக்கிக்கிட்டு சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங் இல்லையா? என்ன சொல்லுவாங்க, சிறுக கட்டி பெருக வாழுன்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, பெருசாக கட்டிக்கிறாங்க, எப்படி வாழ்கிறாங்க, சின்னதாக வாழ்கிறாங்க இல்லையா? ஸோ அப்பயே வந்து நம்ம சில பழமொழிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நல்ல உகந்ததாக இருக்குது இல்லையா? ஸோ சிம்பிள் லிவிங் பிரபுபாதா சொல்றது எப்படின்னா, நீ வந்து ரொம்ப சிம்பிளா வாழு. அப்படின்னு என்ன, நமக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம எடுத்துட்டு நம்ம வாழ்க்கைய வாழணும். வாழ்ந்துட்டு அதே சமயத்துல பக்தியும் பண்ணணும். இதுதான் வந்து கிரகஸ்தர்கள் செய்ய வேண்டியது. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது கிரகஸ்தர்கள் வாழ்ந்துட்டு அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆனா வனப்பிரஸ்தத்துக்கு போகணும். ஓகே. காட்டுல போயிட்டு போகணும். அப்போ வந்து என்ன ஆகுது, அவருடைய புலன்கள்லாம் வந்து கண்ட்ரோல் ஆகுது. அதுக்கு அடுத்தது அவருக்கு வந்து மனசு பக்குவம் அடையுது. யார் மேல மனசை செலுத்துறதுக்கு, பகவான் மேல செலுத்துறதுக்கு. ஓகே. அப்போ வந்து அவர் சன்னியாசி போலாம். இதுதான் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. சோஷியல் லைஃப்லயும் சரி, அதாவது சமுதாய வாழ்க்கையிலும் சரி, ஆன்மீக வாழ்க்கையிலும் ஒரு மனிதன் எப்படி வாழணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் ஏற்கனவே சொல்லி போயிருக்கார். ஓகேவா? அதை நம்ம ஃபாலோ பண்ண லைஃப் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆ அதாவது நம்ம வாழ்க்கை வாழும்போது எப்படி வாழணும்னா இந்த பிக்சர்ல என்ன பார்க்குறோம்? யாராவது சொல்றீங்களா? தாமரை நீர். தாமரை இலை தாமரை. மேல வந்து நீர் இருக்கு. அது எப்படி இருக்கு? அந்த தாமரை பூ பாத்தீங்கன்னா தண்ணியில தான் இருக்கும். பட் என்னைக்கும் தண்ணியோட உறிஞ்சி போனதே இல்லை இல்லையா? அது பார்த்தீங்கன்னா ஒட்டாம இருக்கு இல்லையா? அது மாதிரி நம்ம இந்த உலகத்துல வாழணும், பற்று இல்லாம வாழணும். நம்ம மேல நமக்கே பற்று. நான் இது எனது அப்படின்னு சொல்லிட்டு பற்றுதல் இருக்கு. அந்த பற்றுதல் தான் பிரச்சனை. அததான் அந்த பற்றுதலை விடணும். அதுதான் வந்து துறவு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வாழ்க்கையை இப்படி வாழ்ந்துட்டு போனான்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டமே இருக்காது. ஓகே. ஆ நெக்ஸ்ட் யாராவது படிங்க, படிக்காதவங்க. ஹரே கிருஷ்ணா. பாலமுருகன் பிரபு படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆமா, ஏசு மாதாஜி. ஸ்லோகம் படிக்கிறீங்களா? எங்க ஸ்லைட்ல தெரியுது இல்லைங்களா? ஒரு நிமிஷம் மாதாஜி. ம். இல்லை, வேற யாருக்காவது தெரிஞ்சாலும் நீங்க படிங்க. சிவகாமி மாதாஜி, தனிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யக்ஞ சிஷ்டாஷின சந்தோ முஞ்சியந்தே சர்வ இல் புஷ்யே புஞ்சியதே தே புஞ்சியதே தேத்வகம் பாபா ஏ ஏ பசந்த் யாத்ம காரணாத். ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ இது இந்த ஸ்லோகத்துக்கு என்ன பொருள் பார்த்தீங்கன்னா, யோகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களில் இருந்து விடுபடுகிறார்கள். ஓகே. ஸோ இந்த வேர்ட் பார்த்தீங்கன்னா எதெல்லாம் வந்து யாகத்தில் வந்து நம்ம அர்ப்பணிக்கிறோமோ அதை சாப்பிட்றதுனால நம்ம என்ன சாப்பிட்றோம்? பிரசாதத்தை சாப்பிட்றோம். அப்படி சாப்பிட்றதுனால நமக்கு என்ன லாபம்? பாவங்கள்ல இருந்து விடுபடுகிறோம். ஓகேவா? அதே ஒருத்தர் வந்து சமைச்சு தங்கள் சுய புலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தை உண்கிறார்கள். அதே வந்து எனக்கு இது பிடிக்கும்பான்னு சொல்லிட்டு நான் போயிட்டு சமைச்சு நான் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோவேன், நான் என்ன சாப்பிட்றேன்? பாவம் சாப்பிட்றேன். அதே வந்து இது கிருஷ்ணருக்கோசம் சமைச்சு கிருஷ்ணருக்கு வந்து அர்ப்பணம் பண்ணிட்டு அது நான் சாப்பிட்ட பிரசாதம். நம்ம ரெண்டு வார்த்தையை தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே நமக்கு பிரசாதன்ற ஒரு வார்த்தை தெரியும். போகா, கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறதுக்கு முன்னாடி இருக்க உணவு பதார்த்தங்களை வந்து நம்ம போகான்னு சொல்லுவோம். கடவுளுக்கு வந்து அர்ப்பணிச்ச பிறகு வந்து அதை பிரசாதம் சொல்றோம். சரி, இது என்னடா வித்தியாசம்? எப்படி பாவம் வரும்? நான் கஷ்டப்பட்டேன், ஓகே, நான் சாப்பிட்றேன், இதுல எங்க இருந்து பாவம் வரும்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்கும் கேள்வி வரும். ஆமாவா இல்லையா? எஸ் மாதாஜி. நம்ம பிரபு பதில் சொல்லிட்டாரு. ஹரே போல். ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து தவறு. அப்படி வாழ்கிற வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கர்மிகள். விலங்கு மனுஷனாக இருந்தால் கூட அவன் வாழக்கூடிய வாழ்க்கை வந்து விலங்கு வாழ்க்கை. ஓகேங்களா? ஸோ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வாழ்ந்தா கூட அவனுக்கு எங்கேருந்து எல்லா விஷயம் வருது? நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் எப்படி இருக்கு? எங்கேருந்து வருது? எல்லாத்துக்கும் முழு முதல் காரணம் வந்து கடவுள் இல்லையா? ஸோ நம்ம சம்பாரிச்சு வந்ததை வந்து பார்த்தீங்கன்னா இதை கிருஷ்ணருக்கோசம் சமைக்கும் போது நம்ம எந்த ஒரு பொருளையும் நம்ம சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த அரிசியோ பருப்பையோ கழுவும் போது எத்தனை கிருமிகளை நம்ம கொள்றோம் தெரியாது இல்லையா? அப்புறம் வந்து ஸ்டவ் அணைக்கும் ஆன் பண்ணும்போது அந்த நெருப்பால் எத்தனை கிருமிகள் சாகுதுன்றது நமக்கு தெரியாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ புழு பூச்சிகள் கிருமிகளை வந்து நம்ம கொல்றோம் இந்த ப்ராசஸில். எங்கேருந்து? அதை விளைச்சல் பண்ணுறாங்க பாருங்க, அறுவடை பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணி பேக்கிங் அமுச்சு நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம தட்டில் சாப்பாடாக வர வரையும் எத்தனையோ கிருமிகள் வந்து நம்ம கொண்டு இருக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த அதனால வர நம்ம ஒரு ஜீவராசிகளை கொன்னா என்ன வரும்? ஹரே கிருஷ்ணா. பாவம் மாதாஜி. பாவம் பாவம் வரும். இல்லையா? அப்போ வந்து என்ன ஆகுது? நம்ம எதை சாப்பிட்றோம்? பாவத்தை சாப்பிட்றோம். பாவம். பாவம் மைனஸ் ஆகணும், எனக்கு இது வேண்டாம்ப்பான்னா நம்ம என்ன பண்ணணும்? இனிலிருந்து நம்ம வீட்ல வந்து கடவுளுக்கு அர்ப்பணிச்சுட்டு அதை சாப்பிடணும். எத்தனை பேர் நேத்து தண்ணி வச்சீங்க கடவுளுக்கு? இல்ல பழம் பூ துளசி யாராவது வச்சீங்களா? தண்ணி மட்டும் வச்சோம். தண்ணியில என்ன வச்சீங்க? நீல இங்க துளசி கிடைக்கல. துளசி வைக்கணும். ஓகே ஏன்னா ஓகே. துளசி வைக்கலைன்னா அது வந்து கடவுள்கிட்ட போய் சேராது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் துளசி வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூய பக்தி, தூய தேவதை. ஓகேங்களா? தூய பக்தர்.
அவங்க அளவுக்கு தூய்மை வந்து நம்ம கிட்ட இல்லை. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மினிஸ்டரோ சீஃப் மினிஸ்டர் நம்ம பார்க்க போனோம்னா நம்மளால நேரா போக முடியுமா? முடியுமா முடியாதா? முடியாது முதலாளி. முடியாது. அதுக்கு வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வரணும், அப்புறம் அந்த பிஏ கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும், அப்படிமா தான் போக முடியும். ஆமாவா? அதே ஒரு சாதாரண இந்த ஆமா. உலகத்துல வந்து இப்படின்னு கடவுள் வந்து எவ்வளோ பெரியவர், அவர் வந்து எவ்வளோ தூய்மையானவர் இல்லையா? நம்ம எல்லா கலங்களும் கோவங்கள் எல்லாமே வச்சிருக்கோம். நம்மளால வந்து நேரா போய் கடவுளுக்கு வந்து பண்றதுக்கு தகுதி இல்லை. அதனால தூயவளான துளசி தேவியை வந்து நம்ம முன் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே கடவுளுடைய தாமரை திருவடியில இருக்கிறவங்க ஒருத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துளசி தேவி தான். அவங்களுடைய துணை கொண்டு தான் நம்ம எந்த பொருளையும் அவர்கிட்ட செலுத்த முடியும். ஓகேங்களா? இல்லைன்னா நமக்கு அந்த தகுதி இல்லை, அவர் ஏத்துக்கவும் மாட்டார். ஓகேங்களா? ஏன்னா தூயவள் இருக்கும்போது அவங்க சொல்றதை அவர் கேட்பார் இல்லையா? ஓகே. ஸோ அப்போ வந்து மஸ்ட் நம்ம தேவையில்லாத பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, மாംசாகாரங்கள் வந்து கிருஷ்ணருக்கு வைக்கக்கூடாது. ஸோ அதனால நம்ம வீட்டில் சிம்பிளாக எல்லார் வீட்லையும் தண்ணி இருக்கும், பால் இருக்கும், பழம் இருக்கும் இல்லையா? பச்சரிசி சாதம் வடிச்சிங்கன்னா வெறும் சாதத்தை கூட நெய் போட்டு கடவுளுக்கு ஒரு துளசி வச்சு வைக்கலாம். நீங்கள் இன்கேஸ் வெங்காயம் வெள்ளை பூண்டு யூஸ் பண்ணீங்கன்னா இதை சிம்பிளாக பண்ணுங்க. ஓகேங்களா? அப்போ எல்லாருக்கும் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதை பலன் நமக்கு கிடைக்கும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. பண்ணுவீங்களா? ஓகே பண்ணணும் மாதாஜி. மாதாஜி. இன்னைக்கே பண்ணணும். எனக்கு நீங்களே நாளைக்கு சொல்லணும். ஓகேவா? ஸோ இதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும், எந்த செயலை செஞ்சாலும் விஷ்ணுவின் திருப்தி கோசம் செய்யணும். ஓகேவா? அதுதான் உண்மையான செயல்கள். பற்றின்மையே இதுதான் வளர்க்கும் நமக்கு. கிருஷ்ணருக்கோசம் செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து பற்றின்மை வந்துடும். பாலமுருகன் பிரபு நீங்க படிங்க இதை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பாலமுருகன் பிரபு. ஓகே. வேறு யாரு? சாய் தர்ஷன் பிரபு, ராமகிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. கேசவன் பிரபு நீங்க படிங்க. யாராவது படிக்கிறீங்களா? பாலா பிரபு, திருச்சி பிரபு. படிக்க மாதாஜி. படிங்க. கேசவ பிரபு நெக்ஸ்ட் ஸ்லோகம் நீங்க படிங்க. अन्नात् भवन्ति भूतानि पर्जन्यात् अन्नसम्भवा याज्यात् भवति पर्जन्यवा याज्ञाः आसडीत् भवम. ஹரே கிருஷ்ணா. படிச்சிட்டு நினைக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேட்டுச்சா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா பிரபு. அனைத்து உயிரினங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடலை வந்து எப்படி வந்து காப்பாத்திக்குதுன்னா இந்த உணவு தானியங்களை சாப்பிட்டு தான். இந்த உணவு தானியங்கள்லாம் நல்லா செவ்வனே வளரணும்னா என்ன வேணும்? மழை வேணும் இல்லைங்களா? ஸோ மழை வேணும்னா அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? யக்னங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ யக்னங்களால வந்து யக்ன புருஷன் யாரு? பகவான் கிருஷ்ணர். மியூட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிக்சர்ல நம்ம பார்க்கலாம். அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேதங்கள் வந்து யார்கிட்ட இருந்து வந்துச்சு? பகவான் கிட்ட இருந்து வந்துச்சு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல பாருங்க, லார்டுன்னு மேல போட்டிருக்கு இல்லையா? அந்த இதுல வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாக்கு வேதங்களை சொல்றார். ஏன்னா அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ண உயிர்வாழ். ஓகே, முதல் உயிர்வாழி அவர் தான். அவர்கிட்ட வந்து வேதங்கள் சொல்றாரு. அவரும் வந்து அந்த வேதங்களை வந்து நல்ல மைண்ட் ஃபுல் கான்சென்ட்ரேட் பண்ணி ஒருமுறைப்படுத்தி அதை வந்து படிக்கிறார். ஓகேங்களா? படிச்சு வந்து வேதங்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும் 4 வேதங்களா வந்து வியாசதேவர் பிரிச்சார். ரிக், யஜுர், சாம, அதர்வனான்னு சொல்லிட்டு. அந்த வேதங்கள் என்ன சொல்லியிருக்குன்னு பாத்தீங்கன்னா யக்னங்கள் பண்ணுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? தன் கடமையும் பண்ணணும், யக்னங்களும் பண்ணணும். ஸோ யக்னங்கள் பண்றதுனால பலனால என்ன கிடைக்குது? பாத்தீங்கன்னா மழை வருது. ஸோ மழை வருது, யக்னங்கள் பண்ணாங்க, மழை வரப்போகுதுன்னு தெரிஞ்சுட்டு அந்த விவசாயி என்ன பண்ணுவான்? அந்த அவனுடைய விளைநிலச்சலை போயிட்டு பண்படுத்துவான் இல்லைங்களா? ஏதாவது களைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து போடுவான். அப்புறம் கீழே இருக்கிற மண்ணை வந்து மேலே வரணுன்றதுக்கோசம் அவன் என்ன பண்ணுவான்? எருது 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 ஓட்டுவான் இல்லையா? எருது ஓட்டுவாங்க. அப்போ வந்து குவாலிட்டியாக இருக்கிற மண் வந்து மேலே வரும் இல்லைங்களா? ஸோ இந்த ப்ராசஸை பண்ணி அப்புறம் என்ன பண்ணுவான்? விதைகளை விதைப்பான். அப்போ மழை வந்துச்சு. அப்போ வந்து என்ன ஆகுது? தானியங்கள் எல்லாமே நல்லா வளரும்
அப்ப வந்து முதிர்ந்த ஸ்டேஜ்ல வந்து அவன் அதை அறுவடை பண்ணுவான். எல்லாமே காய்கறிகள் தானியங்கள் எல்லாத்தையும் அறுவடை பண்ணதை என்ன பண்ணுவான், முதல்ல அறுவடை பண்ணேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் கடவுளுக்கு வந்து சமர்ப்பிப்பான். இந்த பிக்சர்ல பாருங்க நிறைய பலகாரங்களை செஞ்சிருக்காங்க. அதுல வந்து துளசி இலை வச்சிருக்காங்க. ஓகேங்க. ஸோ நம்மள மாதிரி இவ்வளவு அளவுக்கு பலகாரம் வந்து நம்ம திருவிழா நாள்ல தான் பண்ண முடியும். பண்டிகை ஏதாவது நம்ம வீட்ல என்ன இருக்குதோ அவர் வந்து பெருசா மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எதையுமே எதிர்பார்க்கறது இல்லை. நம்ம சிம்பிளா எதை கொடுத்தாலும் அவர் வந்து பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் அதுதான் கேட்கிறார். நீ வந்து அன்பா எவ்வளவு கொடுக்குறேன்னுலாம் பாக்குறது இல்லை, எவ்வளவு அன்பா கொடுக்குறே அதுதான் பாக்குறார். ஓகே. ஒரு பூவோ இலையோ கனியோ பழமோ ஏதோ ஒண்ணு அன்பா அவர் கையில கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து ஏத்துப்பார். ஏன்னா அவர் சிருஷ்டி பண்ணதான். நம்ம யாராவது போயிட்டு மேஜிக் பண்ணி ஆப்பிள் கிரியேட் பண்றோமா? இல்ல தானே. அவரு கொடுத்த இயற்கையில இருந்து எடுத்துட்டு போய் அவர் கையில கொடுக்குறோம் இல்லையா? அதுக்கே அவர் வந்து சந்தோஷமாறார். அப்படியாப்பட்ட பகவான் கொடுத்துட்டு நம்ம வந்து சாப்பிடணும். ஓகே. இந்த இத மாதிரி இந்த ப்ராசஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதனால நம்ம பாவத்துல இருந்து விடுதலை அடைவோம். ஓகே. ஆ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கெல்லாம் தெரியும் 4 யுகங்கள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சத்தியயுகா, திரேதா யுகா, துவாபர யுகா, கலியுகா. நம்ம இருக்கிறது என்ன யுகா? கலியுகம். கலி. சூப்பர். ஸோ ஒவ்வொரு யுகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தர்மங்கள் இருக்கு, ஒவ்வொரு பெக்குலர் ஃபியூச்சர்ஸ் இருக்கு. சக்தி யுகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ்காலம் நல்லா இருந்துச்சு. லட்சக்கணக்கா வருஷத்துல வந்து வாழ்ந்தாங்க. ஸோ அப்ப வந்து என்ன பண்ணணும்னு வேதங்களை சொல்லியிருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீ தவம் பண்ண. பாத்தீங்கன்னா நம்ம நிறைய பேரை பார்த்திருப்போம். பல வருஷங்களா வந்து தவம் பண்ணி தனக்கு தேவையான வரத்தை வந்து வாங்கிக்கிறத வந்து நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அதே வந்து திரேதா யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயுட்காலம் அங்கே வந்து 1000 வருஷங்கள் அப்படி இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சிறந்த பிராமணர்கள்லாம் இருந்தாங்க. அதனால என்னாச்சு, பிராமணர்கள் இருந்த யாகம் யக்னங்கள் ஸ்லோகங்கள்லாம் படிக்கிறது வந்து நல்லா வரும். அதனால என்ன பண்ணாரு, நமக்கு தெரிஞ்ச விஷயம் இது. தசரத மகாராஜா வந்து புத்திர காமேஷ்டி விரதம் பண்ணாரு இல்லையா? அந்த யாகத்தில் வந்த பாயாசத்தை வந்து தன்னுடைய மனைவிகளுக்கு கொடுத்தாங்க இல்லையா? அதனால ராமன் லக்ஷ்மணன் பரதன் சத்ருக்கன்லாம் பிறந்தாங்கன்றதை பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அப்போ வந்த காலத்துல வந்து என்ன பரிந்துரைக்காங்க, யக்னங்கள். ஓகேவா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 3வது யுகமான துவாபர யுகத்துல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன வந்து பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கோயில் வழிபாடு வந்து சிறப்பா வந்து பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கிருஷ்ண காலத்துல. அப்ப நம்ம பழைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சோழ நாட்டு அந்த சமயத்துல எல்லாம் வந்து நிறைய டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ நிறைய கோயில்லாம் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இந்த கோயில் கட்டினதுனால வந்து அப்போ வந்து என்ன பரிந்திருக்காங்க, அங்கே என்ன தர்மம், கோயில் வழிபாடு வந்து தர்மம். ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ பஞ்சராத்திர விதிப்படி நாராயண இதுலேயும் நாராயண நாரதர் முனி வந்து சொல்லியிருக்காரு. நாரத பஞ்சராத்திர விதியில வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து அர்ச்சா விக்கிரக வழிபாடு பண்ணணும். அதாவது கடவுளை போயிட்டு நம்ம வந்து கோயில்லையாவது பண்ணி பார்த்துட்டு வரணும். அட்லீஸ்ட் வீட்டில் நம்ம விக்கிரக ஆராதனை பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிரகஸ்தன் வந்து விக்கிரக ஆராதனை பண்ணணும். அது வந்து பரிந்துரைத்திருக்காங்க. ஏன்னா இந்த கிரகஸ்தர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய குழந்தைங்கள்லாம் நல்லா பார்த்துப்பாங்க. அது மாதிரி கடவுளையும் வந்து சேவை செஞ்சு நல்லா பார்த்துப்பாங்க. அதனால வந்து அதை வந்து பரிந்துரைத்து இருக்கிறாங்க. ஸோ உன்னால அது முடியலன்னா நீ போயிட்டு என்ன பண்ணு, கோயிலில் போயிட்டு கடவுளை வணங்கிட்டு வரணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ கடவுளை பார்க்கும்போது நம்ம நினைச்சிருக்கோம் நான் போய் கடவுளை பார்த்துட்டு வந்தோம்னு சொல்லிட்டு, அதை விட அவர் நம்மளை பார்க்குறாரான்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அவருடைய பார்வை நம்மால பட்டின நம்ம வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் வரும். ஓகே. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இருக்கக்கூடிய கலியுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ்காலம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு இல்லையா? 100ன்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை பேர் 100 வயசு வரையும் வாழ்றாங்க? கம்மி இல்லையா? அதனால அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து டைமே இருக்கிறது இல்லை. எதுக்கு? வேதங்கள் படிக்கிறதுக்கு, புராணங்கள்லாம் படிக்கிறதுக்கு இல்லையா? எல்லாரும் பிஸியாக இருக்காங்க இல்லையா? டே டைம் ஒர்க் பண்ணுறாங்க, நைட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஸ்லீப்பிங், அவங்க வாழ்க்கையோட பேட்டர்னே வந்து டிஸ்டர்ப் ஆகிடுது இல்லையா? வாழ்க்கை வாழும் முறையே வந்து மாறி இருக்கு. ஏன்னா கால சூழ்நிலை அப்படி இருக்கு. அப்புறம் வந்து மந்த புத்தி. நம்மளால வந்து பெருசா வந்து இருக்கக்கூடிய வேதங்களை படிச்சாலும் புரிஞ்சுக்கிறது நிறைய நேரம் ஆகும் இல்லைங்களா? அதனால இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டார். கடவுள் ரொம்ப கருணையானவர் இல்லையா? அதனால என்ன பண்ணாரு, நீ அதெல்லாம் பண்ணாதப்பா, உன்னால தவம் பண்ண முடியாது. மனசை நம்மளால வந்து ஒரு நிமிஷம்
நம்ம மனசை வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஓகேங்களா? அவ்வளோ அளவுக்கு டிஸ்டர்பன்ஸ் வேவரிங் தாட் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எல்லாம் இப்போ இங்கே தான் இருப்போம். பட் இந்த தாய்மார்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா, என் பசங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன பேக் பண்ணுறது, பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணுறது, அதுதான் மனசில் ஓடிட்டே இருக்கும் இல்லையா? நான் ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகி போகணும், அது இப்படி பண்ணணும், இதை இப்படி பண்ணணும்னு எப்போ ஆகும்? இந்த சமயத்தில் தான் ஆகும். ஓகேவா? ஸோ அது மாதிரி வந்து நம்ம மனசு வந்து பார்த்திங்கன்னா சஞ்சலமானது இல்லையா? ஆ, இது மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால கடவுள் வந்து ரொம்ப கருணையின் வடிவத்துல வந்தார். என்னவா வந்தார் கிருஷ்ணர் இந்த கலியுகத்து ஆரம்பத்த காலத்துல? சைத்தன்ய மகாபிரபுவா வந்தார். ஒவ்வொரு அவதாரத்துல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆயுதம் எடுத்துட்டு வந்திருப்பாரு. ராமர் வந்தாரு, வில்லு எடுத்துட்டு வந்தாரு இல்லையா? சோ பரசுராமர் ஆக்ஸ் எடுத்துட்டு வந்தாரு. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஆயுதங்கள் எடுத்துன்னு, பட் கருணையின் வடிவமா வந்து ஒரு பக்தர் வடிவத்துல வந்து நமக்கு என்ன பண்ணாரு? ஒரு பக்தன் எப்படி வாழணும்னு சொல்லிட்டு வாழ்ந்து காமிச்சாரு. வந்து சங்கீர்த்தன இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சு வச்சாரு. அவர் தான் சொன்னார். ஓகே, இந்த கலியுகத்துல வந்து கஷ்டம். ஓகேவா? இப்போ நம்ம ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆச்சு? கோவிட் வந்துச்சு. அப்போ நம்ம எல்லாம் என்ன ஆனோம்? வீட்டிலேயே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு இல்லையா? அப்போ கோயிலுக்கு போகிற அளவுக்கு கூட நமக்கு சுச்சுவேஷன் இல்லை இல்லையா? அவ்வளோ அளவுக்கு கஷ்டமான சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஸோ அந்த சமயத்தில் கூட பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா நீ உன் இருதயத்தை வந்து கோயிலாக மாற்றிக்கோன்னு சொல்லிட்டு சிம்பிளாக இந்த மகா மந்திரம் கொடுத்துருக்காரு. அது என்ன மகா மந்திரம்? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இந்த மகா மந்திரத்தை சொன்னாவே நமக்கு போதும். நம்ம போயிட்டு எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு அந்த தோஷம் இந்த தோஷம் போயிட்டு ஜோசியரை பார்க்குறதோ பரிகாரத்தை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஓகேங்களா? இதை பண்ணா முழு நம்பிக்கையோட பண்ண கடவுள் வந்து நம்மள வழி நடத்துவாரு. சரிங்களா? இதுதான் இந்த நம்ம இருக்கக்கூடிய இந்த கலியுகம் இரும்பு யுகத்துக்கு வந்து சிம்பிள். ஓகேவா? ம். இந்த பிக்சர் இருக்கு பாருங்க. ஸோ எப்பவுமே இந்த மகா மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, ஹரே கிருஷ்ணா, இங்க இருக்கக்கூடிய பஞ்ச தத்துவ மந்திரத்தை சொல்லணும். பஞ்ச அண்ணா என்ன? பாஞ்ச், 5 இல்லையா? ஸோ இந்த பிக்சரை நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம். நடுவில் வந்து ஒருத்தர் வந்து எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காரு இல்லையா? அவர் தான் வந்து சைத்தன்யா. ஃபர்ஸ்ட் லைன் பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா. கிருஷ்ணரே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலியுகத்தில் வந்து சைத்தன்ய மகாபிரபுவா வந்திருக்கார். ஓகேவா? அவருக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ கலர்ல ஒரு Dress போட்டிருக்கார் இல்லையா? அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாவது லைன் பாருங்க. பிரபு நித்யானந்தா. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பலராமர். அவருக்கு பக்கத்துல ஒரு வெள்ளை Dress போட்டுட்டு வெள்ளை தாடி ஆஹ் குடுமி எல்லாம் வச்சிருக்காரு இல்லையா? அவர் வந்து அத்வைத ஆச்சாரியர். ஓகேவா? அத்வைத ஆச்சாரியர். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அத்வைத ஆச்சாரியர் அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு சதாசிவன் ரெண்டு பேருடைய கலவை தான் வந்து அத்வைத ஆச்சாரியர். அத்வைதா. அதுக்கு அடுத்தது சைத்தன்ய மகாபிரபுக்கு இந்த பக்கம் அவருக்கு இடது கை பக்கம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்ல ஒருத்தர் Dress போட்டுட்டு இருக்காரு. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கதாதர். மூன்றாவது லைன்ல ஃபர்ஸ்ட் வேர்டு பாருங்க, கதாதர். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், லாஸ்ட்டாக ஒரு ஒயிட் ட்ரெஸ்ல இருக்கார் பாருங்க. தலை ஷேவ் பண்ணிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாஸ். ஓகேவா? அவர் யாருடைய அவதாரம்னு பார்த்தீங்கன்னா நாரத முனி வந்து இந்த யுகத்தில் வந்து ஸ்ரீவாசா வந்தார். ஸோ இவங்களை எல்லாரையும் நம்ம வணக்கம் சொல்லணும். கௌர பக்த விருந்தா. இன்னொரு முறை இந்த ஸ்லோகத்தை சொல்றேன். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாஸ் ஆதி கௌர பக்த விருந்தா. இந்த ஸ்லோகத்தை நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகா மந்திரத்துல வந்து தப்பு சொல்லலாம். தெரிஞ்சு தப்பு சொல்லக்கூடாது. நம்ம தெரியாம பை மிஸ்டேக் நம்ம தப்பு பண்ணா அதுல இருக்கிற பாவத்தை எல்லாம் வந்து அது நிவர்த்தி பண்ணுது. அதனாலதான் வந்து இதை வந்து மூல மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஜபம் பண்றதுக்கு நம்ம எல்லாரும் ஜபமாலை வாங்கிக்கணும். ஓகேவா? ஸோ ஜபமாலை வாங்கிக்கணும். ஜபமாலத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 108 மணிகள் இருக்கும். தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. 108 மணிகள் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு மணி இருக்கும். இது வந்து தலைமணின்னு அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? ஹெட் பீடுன்னு சொல்றோம். ஓகே, இந்த பீடை பிடிச்சிக்கிட்டு நம்ம இந்த ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபோ நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாஸ் ஆதி கௌர பக்த விருந்தா இந்த மந்திரத்தை சொல்லணும். அதுக்கு பிறகு ஒவ்வொரு மணிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே அப்படி நம்ம சொல்லிட்டே போகணும். சொல்லிட்டு 108வது வரும்போது
108 வரி சொல்லணும். இது வந்து ஒரு மாலை, ஒரு ரவுண்ட். ஓகேங்களா? பண்ணலாமா எல்லாரும்? இது எஸ் மாதாஜி. நல்ல வாயை திறந்து சொல்ல பண்ணலாம் பண்ணலாம் மாதாஜி, பண்ணலாம் சார். கண்டிப்பா பண்ணலாம். சூப்பர். 7 to 8 minutes ஆகும். ஓகேவா? ஓகே, நாங்கள் காலையில் என்ன பேசி டிசைட் பண்ணியிருக்கோன்னா, நீங்கள் கொஞ்சம் பேர் தான் வந்து நாங்கள் 5:45க்கு டெய்லி ரொட்டேஷனில் ஒருத்தவங்க முன்னாடி வந்து சீக்கிரமாக வந்து பண்ணணும். 108 முறை. ஓகேவா? சரி மாதாஜி. ஓகே, டேர்ன்ஸ் எடுத்துட்டு நீங்கள் பண்ணணும். நாளைக்கு யார் பண்ணுறீங்க? நீங்களே வாலண்டியர் உங்கள் பேர் சொல்லுங்கள் பார்க்கலாம். மாதாஜி 5:30ங்களா மாதாஜி? 5:45க்கு 5:30க்கு ஜாயின் ஆகுங்க. 5:45க்கு ஸ்டார்ட் பண்ணலாம் நம்ம. அப்போ வந்து ஸ்லோகம் படிச்சுட்டு அதுக்கடுத்து 5:45க்கு நம்ம 1 ரவுண்ட் சாண்டிங். நாளைக்கு யார் பண்ணுறீங்க? பண்றேன் மாதாஜி. பேர் பிரபு. ஹரே கிருஷ்ணா. பாலமுருகன். பாலமுருகன். சரிங்க பிரபு. ஓகே. நீங்கள் இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? அப்ப யாராவது வாலண்டரி பண்ணிட்டு இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கட்டேன் மாதாஜி. प्रक्र ते क्रिया मा नगनी क नगर मान मानसर वसूर्य अगै हार विषदात विषदत मा हरदाक इडमन यदे. ஹரே கிருஷ்ண பிரபு, தேங்க்யூ. ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அகங்கார விமுடாத்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம தான் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நமக்கு பொய் அகங்காரம் இருக்கும். ஓகேவா? அகங்காரத்தில் 2 விதம். உண்மையான அகங்காரம், பட் பொய் அகங்காரம். பட் வந்து நம்ம எல்லாத்துக்கும் நான் தான் காரணக்கர்த்தான்னு நினச்சிப்போம். அது வந்து பொய் அகங்காரம். இந்த பிக்சரில், பக்கத்தில் இருக்க பிக்சரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே 3 பேர் இருக்காங்க, கீழே வந்து மனுஷங்க இருக்காங்க. நம்ம பொம்மலாட்டம் பார்த்துருப்போம் ஷோவில் போகும்போது. சில பேர் மேலே கயிறை வச்சுட்டு கீழே வந்து பொம்மை ஆட்டிருப்பாங்க. அவங்க எப்படி கை ஆட்டுறவங்க அந்த பொம்மை வந்து அந்த செயல்களை செய்யும் இல்லைங்களா? அந்த பொம்மலாட்டம் பப்பட் ஷோன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா நிஜமாக இந்த வாழ்க்கையில இருந்து இப்படி தான் இருக்கும். யாரு நம்மளை ஆட்டி வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மாயை. அந்த மாயை இந்த பகவத்கீதையில வந்து 5 ஆப்ஜெக்டிவ்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க நமக்கு. 5 விஷயம், மெயின் 5 ஆப்ஜெக்டிவ்ஸ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆத்மா, பரமாத்மா, பிரகிருதி, காலா, கர்மா. இந்த 5 விஷயங்கள். இங்க பிரகிருத்தின்னு சொன்ன பாருங்க, அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை. இந்த இயற்கையில வந்து 3 விஷயங்கள் இருக்கு, 3 குணங்கள் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம். ஓகேங்களா? ஸோ இது என்னப்பா ரஜோ தமோ சத்வன்னு சொல்றீங்களே, இது என்ன? எனக்கு ஒன்றும் புரியலையே. என்ன ஒன்றும் இல்லை, நம்மக்கிட்டே எல்லாமே இருக்குது. நம்மளே வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பகவத்கீதா கிளாஸ் கேட்டுட்டு இருக்கோம். நம்ம மனசு எப்படி இருக்கு? நம்மளை விட நல்லவங்க யாரும் இல்லைன்ற மாதிரி இருக்கு. ஆமாவா இல்லையா? பதில் பேச மாட்டேன்றீங்க எஸ் மாதாஜி. பிரபு. வேற ஒருத்தவங்க யாரும் சொல்ல மாட்டீங்களா? ஓகே, ஃபைன். ஸோ நம்ம தான் நல்லவங்களாக இருக்கோம், நல்ல மூடில் இருக்கோம். ஏன்னா இப்போ ஏன் அமைதியாக இருக்கோம், சாந்தமாக இருக்கோம்? இங்கே வந்து கிருஷ்ணரை பற்றி பேசுகிறோம் இல்லைங்களா? அதனால இது என்ன குணத்தில் இருக்கோம்? நம்ம சத்துவ குணத்தில் இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும், நம்ம எங்கே போகணும்? வேலைக்கு போகணும். நமக்கு என்னெல்லாம் ரெடி ஆகணும்? நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆகணும், பிரேக்ஃபாஸ்ட் நம்ம தட்டில் வரணும், நம்ம ட்ரெஸ்ஸு வரணும், எல்லாமே வரணும். அப்போ என்ன பண்ணுவோம்? தாட் பூட் ராஜா மாதிரி, ராணி மாதிரி கத்துவோம், ஆடுவோம், மேலேயும் கீழேயும் குதிப்போம் இல்லையா? அது எந்த குணம்? அதிகாரத்தை எல்லார் மேலேயும் செலுத்துவோம். அது என்ன குணம்? ரஜோகுணம். ஓகேவா? அப்புறம் வருவோம் சாயங்காலம், அப்படி டயர்டாக வருவோம். ஆ விட்டா போதுண்டா, தூங்கலாம் சாமின்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எந்த குணம்? மந்தமாக இருப்போம், தூங்குவோம். அது வந்து தமோகுணம். புரிஞ்சிச்சிங்களா? இது 3 வார்த்தைகள்: ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம். இது ஒரு சாப்டரே இருக்கு, நம்ம அது பார்க்கலாம். ஓகே, இப்போ இந்த அவுட்லைன் புரிஞ்சிச்சிங்களா? சே எஸ் சார். நோ. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம டிவோட்டிஸ் ஆன்சர் பண்ண ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜிஸ். हरे कृष्णा माता जी।
ஹரே புரிஞ்சிச்சிங்களா கிருஷ்ணா. மாதாஜி இது? புரிஞ்சிச்சுமா. 3 குணங்கள் புரிஞ்சிச்சிங்களா? புரிஞ்சுச்சுமா. புரிஞ்சு மாதாஜி, ஓகே, புரிஞ்சு தேங்க். மாதாஜி. நீங்க சொன்னீங்கன்னா நான் நெக்ஸ்ட் ஸ்லைடுக்கு போறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. இதை வாசிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. इन्द्रियाणि पराण्याहुरिन्द्रियेभ्यः परं मनः मनसस्तु परा बुद्धि यो बुद्धेः परदस्तुषः. ஹரே கிருஷ்ணா. ஸோ செயலாற்றக்கூடிய புலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜட பொருள்களை விட உயர்ந்தது. மனம் புலன்களை விட உயர்ந்தது. புத்தி மனதை விடவும் உயர்ந்தது. மேலும் அவனோ ஆத்மா புத்தியை விட உயர்ந்தவன். ஓகேவா? ஸோ ஸோ இது வந்து எப்படி தெரிஞ்சுக்கணும்? நமக்கு வந்து புலன்கள் இருக்கு. கண்ணு, காது, மூக்கு, வாய், தோல், ஒவ்வொன்றும் ஒன்று வேலை செய்யுது. கண்ணு வந்து என்ன பண்ணுது? பார்க்குது. ஆம், அப்புறம் வந்து காது கேட்குது. நாக்கு வந்து பேசவும் செய்யுது, சாப்பிடவும் செய்யுது, இல்லையா? ஸோ இது மாதிரி இந்த இந்த பிக்சரை நம்ம பார்க்கலாம். நம்ம எப்பவுமே ரத்தம்னா என்ன இருக்கும்? 5 குதிரைகள் இருக்கும். இந்த புலன்கள் வந்து இதுக்கு தான் வந்து கம்பேர் பண்றாங்க. ஓகேவா? அதாவது கண்ணு, காது, மூக்கு, வாய், இல்லையா, தொடு உணர்வு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்மளுடைய ஸ்பெஷல் சென்ஸ் ஆர்கன்ஸ், இல்லையா? ஸோ இதன் மூலயமா தான் வந்து நமக்கு என்ன கிடைக்குது? இன்ஃபர்மேஷன் கிடைக்குது, இல்லையா? ஒருத்தவங்க நம்ம வந்து குதிரை வண்டி எடுத்துட்டு போறோம்னு வச்சுக்கோங்களேன். குதிரைக்கு என்ன போட்டிருப்பாங்க? கடிவாளம் போட்டிருப்பாங்க, இல்லையா? கடிவாளம் போட்டிருப்பாங்க. அந்த கடிவாளத்தினால தான் இல்லைன்னு வச்சுக்கோங்க அது எங்கனாலும் போகும், இல்லையா? ஸோ அந்த கடிவாளத்தை வச்சு கயிறை வச்சு கட்டியிருக்காங்க. அந்த கயிறு வந்து பார்த்தீங்கன்னா மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அந்த தேரோட்டி ஒருத்தர் இருப்பார், இல்லையா? அது வந்து இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவு. ஓகேவா? அந்த ரதத்தில் உட்காந்துட்டு ஒருத்தர் போறார் பாருங்க, ஒயிட் கலர்ல இருக்கிறாரு, நானுன்னு சொல்லிட்டு, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆத்மா. ஓகேவா? இந்த புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம புலன்களுக்கு வந்து எதுக்கு கம்பேர் பண்றாங்க? குதிரை போல. அதை விட்ட நம்ம பசங்களெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், விட்ட டிவி, அதுவும் சம்மர் ஹாலிடேஸில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், 24 மணி நேரம் உட்காந்து பாருன்னா கூட கார்ட்டூனை உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. சாப்பிடவும் மாட்டாங்க, எழுந்தும் வர மாட்டாங்க, இல்லையா? விட்டா நம்மளும் அப்படிதான் சில விஷயத்த நியூஸ் பார்த்துட்டே இருப்போம், ஏதாவது ஒன்று பேசிட்டே இருப்போம். அது மாதிரி இந்த புலன்களை வந்து என்ன பண்ணணும்? கண்ட்ரோல் பண்ணணும். எதை வச்சு கண்ட்ரோல் பண்ணணும்? மனசை வச்சு கண்ட்ரோல் பண்ணணும். அந்த மனசை வந்து யார் கண்ட்ரோல்ல இருக்கணும்? புத்தி கண்ட்ரோல்ல இருக்கணும். அந்த புத்தி யார் சொல்ற பேச்சு கேட்கணும்? ஆத்மா சொல்ற பேச்சு கேட்கணும், இல்லையா? பட் இதுதான் வந்து ப்ராசஸ், இதுதான் வேதங்களை சொல்லியிருக்கு. பட் யார் இப்படி பண்றாங்களோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கோஸ்வாமிகள் அப்படின்னு சொல்றாங்க. கோன்னா 2 பொருள் அர்த்தம் இருக்கு. ஒன்று பசுன்னு அர்த்தம், இன்னொன்று வந்து புலன்கள்னு அர்த்தம். ஓகேங்களா? கோஸ்வாமிகள் நம்ம குரு பரம்பரையில் வந்து பார்த்தீங்கன்னா 6 கோஸ்வாமிகள் இருக்காங்க. சனாதன கோசாமி, ஸ்ரீ ரூப கோசாமி, ஸ்ரீ ரகுநாத தாச கோசாமி, ஸ்ரீ ஜீவ கோசாமி, ஸ்ரீ கோபால பட்ட கோசாமி. இவர் வந்து திருச்சிக்காரர், கோபால பட்ட கோசாமி. ஓகேங்களா? ஸோ அந்த 6 கோசாமியிலேருந்து நம்ம ஊரில் வந்து ஒருத்தர் போயிருக்கார். ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரகுநாத பட்ட கோசாமி. இவங்கெல்லாம் வந்து ஏன் கோசாமின்னு சொன்னாங்கன்னா அவங்க தன்னுடைய புலன்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி தன் வாழ்க்கையை வந்து கிருஷ்ணருக்கோசம் சேவை பண்ணாங்க. இப்போ நம்மளை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புலன்களுக்கு வந்து சேவை செய்கிறோமா, கண்ட்ரோல் பண்ணுறோமா? நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேவை செய்கிறோம். யாருக்கு? நம்ம புலன்களுக்கு. எனக்கு இந்த பிராண்டு டூத் பேஸ்ட்டு தான் வேணும், எனக்கு இது தான் வேணும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? எனக்கு இது இருந்தால் தான் நான் கம்ஃபர்டபுளாக இருக்கிறேன், இந்த காஃபி ஃபில்டர் காஃபி குடிச்சிக்கணும், இந்த நியூஸ் பேப்பர் நான் படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இந்த டைமுக்கு நான் இதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம், இல்லையா? நம்ம இன்னும் வந்து நம்ம புலன்களுக்கு தான் சேவை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம எல்லாம் வந்து கோதாசர்கள். நம்ம இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். என்னுடைய புலன்களை காட்டிலும் என் ஆத்மாவை, என்னுடைய மனம், புத்தி, ஆத்மா உயர்ந்தது. அதை தான் நம்ம பார்த்தோம். போன இதில் வந்து என்ன பார்த்தோம்? செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருள்களை விட உயர்ந்தது. ஜட பொருள்னா இங்க இருக்கக்கூடிய, அதாவது பஞ்சபூதங்கள்லாம் இருக்கு, இல்லையா? அதுதான் ஜட பொருள்கள். இந்த ஜட பொருள்களை காட்டிலும் நம்ம வீட்டில் டேபிள் சேர் எல்லாம் இருக்கு, இல்லையா? அதை காட்டிலும் எது உயர்ந்தது? நம்மளுடைய புலன்கள் உயர்ந்தது. அதை விட எது உயர்ந்தது? நம்மளுடைய மனசு. மனசை விட உயர்ந்தது எது? புத்தி. புத்தியை விட உயர்ந்தது என்ன? ஆத்மா, இல்லையா? ஸோ இந்த உடல்ல ஆத்மா இருக்கிறது தான் அந்த மனுஷன் உயிரோட இருக்கான். அந்த ஆத்மா போயிடுச்சுன்னா அவர் போயிட்டா இருப்பான் அப்படின்னு சொல்றோம், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும்னா இங்க பாருங்க,
ஹரே கிருஷ்ணா. நம்ம எல்லாம் வந்து உடல் நிலையில இருக்கோம். இந்த இந்த பிக்சரை பாருங்க. இவர் என்ன பண்றாரு? போதை பழக்கத்துக்கு வந்து அடிமையா இருக்கார். அங்க வந்து குடிப்பதால் குடி கெடுக்கும்னு சொல்லுவாங்க. நீ புகை பிடிப்பதால் நுரையீரல் புற்றுநோய் வரும். அது எழுதியிருந்தும் அவன் என்ன பண்ணுவான்? கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த பழக்கத்துக்கு அடிமையா இருக்கான். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன? அவன் சிற்றின்ப நிலை. எனக்கு இது வேணும், இது கொடுத்தாதான் நான் சந்தோஷமா இருப்பேன், இல்லைன்னா எனக்கு சந்தோஷமா இருக்காதுன்னு அப்படின்னு நினைப்போம். சிற்றின்ப நிலை. ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மனநிலை. எப்படின்னா நமக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சால் நம்ம சந்தோஷமா இருப்போம் இல்லையா? அதாவது நான் எனக்கு பிடிச்ச புக்கை படிக்கிறது, பாட்டை கேட்கறது அப்படிலாம் வந்து இருந்தால் சந்தோஷமான மனநிலை இல்லையா? அதுக்கு அடுத்தது வந்து இது சரி இது தவறுன்னு சொல்லிட்டு நினைக்க தெரியும் போது அறிவு ஜீவ நிலையில வரும். ஓகேவா? ஸோ அதுக்கு இல்லை, இதுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக நிலை. அந்த ஆன்மீக நிலையில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. நம்ம நேற்று பார்த்தோம், நம்ம எல்லாம் ஆத்மா கடவுளுடைய அங்கத்தினுக்கு. கடவுளுடைய தன்மை என்ன? சச்சித் ஆனந்த விக்கிரகா. அவர்கிட்ட இருந்து வந்ததுனால நமக்கு என்ன நேச்சர் இருக்கும்? அந்த சச்சித் ஆனந்த நிலை இருக்கும். பட் மைன்யூட் போர்ஷன்ல இருக்கும். நம்ம எல்லாருமே இயற்கையா வந்து சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அந்த தளத்துக்கு போன நிஜமா வந்து நமக்கு என்ன ஹாப்பினஸ் வரும்? பர்மனெண்ட் ஹாப்பினஸ் வரும். நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், ஒரு சாக்லேட் பிடிக்கும், நான் சாப்பிட்றேன். ஒரு பாயசம் குடித்தேன், சாப்பிட்டேன். எனக்கு சந்தோஷம் எந்த நேரம் வரையும் இருக்கும்? அந்த கொஞ்ச நேரம் வரையும் இந்த நாக்கில் சுவை இனிப்பு என்ற ஒரு ஃபீலிங் வர்ற வரையும் இருக்கும் இல்லையா? அது கொஞ்ச நேரத்தில் போயிடும். அது வந்து தற்காலிகமான சந்தோஷம். எப்பவுமே நம்ம மனசுக்குள்ள எப்பவுமே சந்தோஷமா இருக்குதான் வந்து நிரந்தரமான சந்தோஷம். அது வரணும்னா நம்ம என்ன பண்ணோம்? இந்த உயர்நிலையான ஆன்மீக நிலையை வந்து அடையணும். ஓகேங்களா? அடையலாமா? यस माता जी। சரி यस போ. माता जी। ஆ, யாராவது இந்த ஸ்லோகம் படிங்க. எத் எத் ஆச்சரதி यत् பிரபு படிங்க பிரபு. ம், கேசவ். यस् यत् यत् आचरति श्रेष्ठस्तत्तत् एवेतरो जनः स यत् प्रमाणं कुरुते लोकस्तत् अनुवर्तते। ஸோ இந்த பிக்சரில் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய வாத்து போகுது, அம்மா வாத்து போகுது, அது பின்னாடி என்ன பண்ணுது? குட்டி வாத்து போகுது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியணும்? பெரியவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்து சின்னவங்க பண்ணுறாங்க இல்லையா? அரசன் எவ்வழியோ மக்கள் அவ்வழின்னு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம எல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம சின்ன வயசில் படித்து வரும்போது நம்ம எல்லாம் நமக்கு ஒரு ரோல் மாடலை ஒருத்தரை வச்சுப்போம். இதை நம்ம ஸ்கூல் கிளாஸ் டீச்சரோ இல்லை ஸ்கூல் மாஸ்டரோ இல்லை நம்ம தலைவர்கள். அப்துல் கலாம் வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் அவள் வந்து ரொம்ப ரிச்சான ஃபேமிலியில் இல்லை. இருந்தாலும் அவர் வந்து ஒரு சிறந்த ஒரு சயின்டிஸ்டாக விளங்கினார் இல்லையா? அவங்க வந்து சில பேர் ரோல் மாடலாக வச்சுப்பாங்க இல்லையா? அது மாதிரி நம்ம வந்து ஒரு பெரிய நல்ல தெளிவான இருக்கவங்களை வந்து பார்த்து நம்ம வந்து ஆஹ், பின்பற்றணும். சரி, இது எதுக்குப்பா இங்க சொல்றோம் அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எப்படி இருக்கோமோ, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எல்லாரும் இப்போ 18 நாள் கிளாஸ் அட்டன் பண்றோம். 18 நாள் அட்டன் பண்ண பிறகு எப்படி இருக்கிறோம், எப்படி இருக்க போறோம், இல்லை இப்போ அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போதே நம்மளுடைய மனோநிலை எப்படி எல்லாம் மாறி இருக்கு, இதை பார்த்துட்டு 4 பேரை நம்மளை பார்த்துட்டு பகவத்கீதை படிக்க வரணும். இல்லையா? அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம் அந்த டிஃப்ரென்ஸ் நமக்கே தெரியும். ஓகேவா? பிஃபோர் 18 days, ஆஃப்டர் 18 days நம்மளே நம்ம வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணோம்னு வச்சுக்கோ, நமக்குள்ள உள்ள மாற்றங்கள் சிலது கண்டிப்பாக தெரியும். ஓகேங்களா? நம்ம சின்சியராக கிளாஸ் அட்டன் பண்ணி ஜபம் பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த மாற்றங்கள் கிடைக்கும். ஸோ நம்மளை பார்த்துட்டு 4 பேர் நம்ம பகவத்கீதையை ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம ஒரு வழிகாட்டியாக இருக்கணும், நம்ம ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். இருக்கலாமா? यस माता जी। இருக்கலாம் यस மாதாஜி. माता जी। एकदम ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி காரியங்கள் செய்யணும்? ஃபர்ஸ்ட் நம்ம கர்மிகள் பார்த்தோம். அப்புறம் கர்ம யோகத்துல வந்து 2 விதமான மனிதர்கள் இருக்காங்க. மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. அதாவது என்ன பார்த்தீங்கன்னா சகாம கர்மயோகி, நிஷ்காம கர்மயோகிகள். சகாம கர்மயோகிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பௌதிக வாழ்க்கையை வாழ்வாங்க. தனக்கு என்ன வேணுமோ, ஏதாவது ஒரு தேவைன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கடவுளை போய் பிடிச்சிப்பாங்க. ஏதோ ஒரு யாகம் பண்ணுறதோ பூஜை பண்ணுறதோ பண்ணுவாங்க, கடவுளுக்கு தான் பண்ணுவாங்க. பட் பலனை வந்து தான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறவாங்க. ஓகேங்களா? இவங்கள வந்து சகாம கர்மயோகிகள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. அதே நிஷ்காம கர்மயோகிகள் யாருன்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கோசமே தான் தன்னுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணித்து வாழ்வாங்க. ஓகேவா? ஸோ அப்போ வந்து அவங்க வாழ்க்கை எப்படிப்பா இருக்கும்? பௌதிக வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்குமா. அதாவது இந்த உடலுக்கு தேவையான அளவுக்கு சாப்பாடு அவ்வளோதான்.
ஓகேவா? அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங். இப்போ மனசு, சிந்தனை, செயல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கோசம் தான் செய்வாங்க. தனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு நினைக்கவே மாட்டாங்க. தன்னையே ஃபுல்லாக அர்ப்பணிப்பாங்க. அப்படியேப்பட்டவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா க நிஷ்காம யோகி, நிஷ்காம கர்ம யோகிகள். ஓகேவா? ஸோ நம்ம இந்த ரெண்டு கேட்டகரியில் எங்கே ஃபிட் ஆகுறோன்றதை நம்ம தீர்மானம் பண்ணிக்கணும். ஸோ எங்கே போகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணுன்றதை நம்ம தீர்மானிக்கணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஹரே கிருஷ்ணா. ஆ இந்த ஸ்லோகம் யாராவது படிங்க, 36வது. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதனால நம்ம தலைவரை வந்து கவனமா தேர்ந்தெடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஆ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच ம். अदगेन प्रक्रियतोऽयं पापं सरति पुरुष अनिच्छन् अभिवर्षणे बलायित्व नियोजित ஹரே கிருஷ்ண பிரபு. அர்ஜுனன் கூறினான், விஷ்ணு குல தலைவரே, குலத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? ஸோ இவங்க கேட்குறார், அதாவது ஏன்பா நான் ஒருத்தவங்க வந்து ஆசை இல்லைன்னா கூட பாவ காரியத்தை வந்து தூண்டுறதுக்கு என்ன காரணம்னு அப்படின்னு கேட்குறார். ஓகேவா? ஸோ இந்த பிக்சரில் நம்ம 4 விஷயம் பார்க்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் பிக்சர் வந்து அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் கிட்ட கேள்வி கேட்குறாரு. அதுக்கு பக்கத்தில் இருந்த பிக்சர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கண்ணாடி இருக்கு. கண்ணாடியில் வந்து தூசி படிஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்த பிக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு இருக்கு, புகையால் மூடப்பட்டிருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இருக்கு, அது கருப்பையால் வந்து மூடப்பட்டிருக்கு. இது மாதிரி இது எதுக்கு கம்பேர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட வந்து அதிக ஆசை பற்றுதல் இருக்கு, நம்மளுடைய எதிரியை பார்க்க போறோம்னு சொன்னோம் இல்லைங்களா, இதுதான். அதாவது லஸ்ட், ஆங்கர் இருக்கு இல்லையா, அந்த காமம் இருக்கு இல்லையா. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கீழே இருக்க பிக்சரை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய வயிற்றில் இருக்கும்போது அதை சுற்றி ஒரு கவரிங் மாதிரி இருக்கும். ஒரு பிளாஸ்டிக் பையில வந்து ஒரு குழந்தைய போட்டிருந்தா எப்படி இருக்கும் தண்ணியில், அது மாதிரி தான் அது கருவில் இருக்கும். அது சுற்றி இருக்க நீர் வந்து ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட்னு சொல்லுவாங்க, அந்த லேயர் வந்து ஆம்னியாட்டிக் மெம்பரேன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அது வந்து ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா தனக்கே ஹெல்ப் பண்ணிக்க முடியாத நிலைமையில இருக்கும். ஸோ அப்போ வந்து அது என்னத்துக்கு கம்பேர் பண்ணுறாங்கன்னா, தன்னோட உணர்வு இருக்கு இல்லையா, கான்ஷியஸ்னஸ் வந்து அதுக்கு இல்லவே இல்லை. அதாவது ஒரு மரத்தை போயிட்டு நம்ம அந்த பட்டையை கிள்ளணும்னு வச்சுக்கோங்க, எதுக்கு வலிக்கும்? மரத்துக்கா கிள்றவங்களுக்கா? கிள்றவங்களுக்கு. கிள்றவங்களுக்கு தான் வலிக்கும். அந்த மாதிரி நிலைமை தான் அது. மரத்துக்கு வந்து உணர்வு இருக்கா? இல்லை, இல்லையா? அந்த மாதிரி நிலை அது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அந்த கண்ணாடியை பார்க்கணும். கண்ணாடி வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு? கண்ணாடி மேலே வந்து தூசி இருந்துச்சுன்னா நம்ம போயிட்டு நல்ல ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு போய் முன்னாடி நின்னா நம்ம முகம் தெரியுமா? தெரியாது. அப்போ வந்து நம்ம முகம் வந்து தெரியணும்னா அப்போ வந்து அந்த கண்ணாடியை வந்து சுத்தப்படுத்தணும். ஓகேவா? அது மாதிரி நம்ம இருதயத்தில் இருக்கக்கூடிய அனர்த்தங்கள் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தணும். ஓகேவா? அதுக்கு அடுத்து அது வந்து எதுக்கு கம்பேர் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க பார்த்தீங்கன்னா, இந்த பறவைகள் இருக்கு இல்லையா, பறவைகள், விலங்குகள், அதுக்கு வந்து கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ இந்த பறவை விலங்குகள் பார்த்தீங்கன்னா மரத்தை விட கம்பேர் பண்ணால் அது பெட்டராக இருக்கும், அது கொஞ்சம் கான்ஷியஸ்னஸ் இருக்கும். இந்த மரத்தையும் விலங்குகளையும் கம்பேர் பண்ண யார் பெட்டரு? மனுஷன். ஓகேவா? அதுக்கு வந்து அவனுடைய உணர்வுக்கு வந்து எதை கம்பேர் பண்ணுறாங்கன்னா நெருப்பு. நம்ம எங்கேயாவது நெருப்பு பிடிச்சிருக்குதுன்றது வந்து எங்கே எப்படி தெரிஞ்சுப்போம்? புகை வர இடத்த பார்த்துட்டு அந்த இடத்துல நெருப்பு இருக்குன்னு தெரிஞ்சுப்போம். ஸோ மனுஷன் வந்து எதுக்கு கம்பேர் பண்ணுறாங்க? நெருப்பு போல கம்பேர் பண்றாங்க. அவன் ஏற்கனவே தூயவன் தான். பட் இங்க வந்து இருக்கக்கூடிய பிரகிருத்தினால வந்து என்ன ஆகுது, இந்த 3 குணங்களால மாயைக்குள்ள உட்பட்டு இருக்கிறான். ஓகேங்களா? ஸோ அவனுடைய கான்சியஸ்னஸ், இந்த 3 கான்சியஸ் சொன்ன இல்லைங்களா, இதுல வந்து எந்த கான்சியஸ்னஸ் வந்து சீக்கிரமா கிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியும்?
நெருப்பு இல்லை, அதாவது மனுஷன் இல்லை, விலங்குக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு கான்சியஸ் இல்லை. இந்த மனுஷனுக்கு வந்து அந்த கான்சியஸ்னஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்தின்றது வந்து மனுஷனுக்கு வந்து சீக்கிரமாக வரும், விலங்குகளை காட்டிலும் மனிதனுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ நமக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஆசைகள் இருக்கு, லஸ்ட். அதாவது நம்ம இந்த உலகத்தில் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவோம், அதாவது அன்புன்ற வார்த்தை, லவ்ன்ற சொல்லிட்டு. அந்த லவ்ன்ற வார்த்தையை உண்மையாக யாருக்கு யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கும் கடவுளுக்கும். இந்த இடத்துல வந்து யூஸ் பண்ணுற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா காமம், தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றுக்கிறதுக்கோசம் வந்து நம்ம சும்மாவே பெயர் அளவுக்கு வந்து அன்புன்னு அப்படின்னு சொல்கிறோம். பட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து காமம் தான் இருக்கு. உண்மையான அன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவாத்மாக்கும் பரமாத்மாக்கும் நடுவில் தான் இருக்கு. ஓகேவா? நம்ம எல்லாம் வந்து இப்படி பந்தப்பட்டு இருக்கோம், இதுலேருந்து நம்ம வெளியே வரணும். ஓகேவா? ஸோ அதை வெளியே வரணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம புலன்களை வந்து கடவுளுடைய சேவையில ஈடுபடுத்தணும். அதாவது நவவீத பக்தின்னு ஒன்று இருக்கு. நம்ம வந்து அம்பரிஷி மகாராஜா ஒருத்தர் இருக்கார். ஓகேவா? அவர் வந்து சிறந்த அரசன், தன்னுடைய புலன்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய சேவையில தான் யூஸ் பண்ணார். ஓகேவா? இந்த பிக்சர்ல பாருங்க, கண்களை வந்து அழகான இருக்கக்கூடிய கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு கண்களை யூஸ் பண்ணோம். நம்மளுடைய மூக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இலைகளையோ துளசி இலைகளையோ பூக்களையோ வந்து நறுமணம் பண்றதுக்கோசம் யூஸ் பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம நாக்கை வந்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்தை சாப்பிடணும். அதே நாக்கை வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய கதைகளை பேசும், அவருடைய நாமத்தை வந்து ஜபம் பண்ணணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கால்கள் இருக்கு இல்லையா, கடவுளுடைய கோயில்களை வந்து பரிகாரம் பண்ணுறதுக்கு வந்து நம்ம கால்களை யூஸ் பண்ணணும். நம்ம கைகள் வந்து பார்த்திங்கன்னா கடவுளுடைய கோயிலை சுத்தம் பண்ணுறதுக்கோ, அவருடைய பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த விளக்கு பாத்திரத்தெல்லாம் வந்து கழுவுறதுக்கு யூஸ் பண்ணணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மாலை கட்டுறது, அது மாதிரி கடவுளுக்கு பிடிச்சமான வேலையை வந்து நம்ம செய்யணும். ஓகே? அதே நம்ம இன்டெலிஜென்சி வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கோசம் வேதங்களை படித்து அதை புரிஞ்சிக்கிறது, அப்புறம் அதை வந்து நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்குறது, அது மாதிரி எல்லாத்தையும் கான்ட்ரிபியூட் பண்ணணும். இது மாதிரி பக்தியை பண்ணிட்டு வந்தவர் தான் அம்பரிஷி மகாராஜா. அவர் நினைச்ச அவர் மகாராஜா இருந்தாலும் போயிட்டு அவரே வந்து கோயில் எல்லாம் கிளீன் பண்ணுவார். ஓகேங்களா? அவர் சொன்ன வேலையாட்கள் நிறைய பேர் இருப்பாங்க பண்றதுக்கு. பட் இருந்தாலும் தன் புலன்களை எல்லாத்தையும் கடவுளுடைய சேவையில வந்து ஈடுபடுத்தினார் அம்பரிஷி மகாராஜா. நம்மளும் அந்த அம்பரிஷி மகாராஜா மாதிரி நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம அவருடைய வாழ்க்கையை வச்சு பின்பற்றணும். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில ஆன்மீக முன்னேற்றம் அடையும். நம்ம சம்பாதிக்கிறோம், ஏதோ ஒரு 1%, ஏதோ ஒரு பர்சன்டேஜ் நான் அதை வந்து கிருஷ்ணருக்கு கொடுக்கணும். இது வேதங்கள்ல சொல்லியிருக்கு. ஓகேங்களா? அதை ஃபாலோ பண்ணணும் நம்ம. ஸோ எல்லா இடத்துலையும் நம்ம வந்து கிருஷ்ணரை மையமாக வச்சுட்டு வரணும். இதை தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும்னு இல்லை. பட் சரியான இடத்துல சரியான நபருக்கு வந்து நம்ம கிருஷ்ணருக்கு வந்து சேவை செய்யணும். ஓகேங்களா? ஸோ இந்த டேக்கோ மெசேஜோட நம்ம இன்னைக்கு என்ன கற்றுக்கிட்டோம்? கர்ம யோகத்தை கற்றுக்கிட்டோம். அதாவது யோகான்னா கடவுளே நம்மளே வந்து இணைக்கிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கர்மிகள் பார்த்தோம், சகாம கர்மயோகி, நிஷ்காம கர்மயோகி பார்த்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புலன்கள் வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம். நம்ம வந்து ஆன்மீக தளத்துக்கு போகணும், உயர்ந்த தளத்துக்கு போகணும். அப்போ வந்து நம்ம புலன்களை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஸோ நம்ம இங்கே வந்து சுனந்தா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, லாஸ்ட் ஸ்லோகம் படிக்கிறீங்களா? பிரபு உங்க கையில இருக்கா? சுனந்தா மாதாஜி, ஹரே மாதாஜி. சுனந்தா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். நிதாய கௌர பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம், பத்ம புராணத்தில் இந்த பகவத்கீதை படிக்கக்கூடிய பலன் ஒன்று அமைச்சிருக்காங்க. அது ஒரு ஃபியூ லைன்ஸ் இருக்கு, படிச்சிடறேன், கேட்டுக்கோங்க. நம் முன்னோர்கள் நற்கதி அடைய ஐயப்பா, ஜனஸ்தானத்தில் ஜடன் ஜடனன் ஜடன் என்ற அந்தணன் தன்னுடைய ஜாதி தர்மத்தை விட்டு வணிக தொழில் செய்து வந்தான். ஆதலால் தீய பழக்கத்திற்கு ஆளானான். ஒரு நாள் வியாபார நிமித்தம் காட்டு வழியாக செல்கையில் திருடர்களால் வழிபறிக்கப்பட்டு இறந்தான். ஆனால் அவனுடைய பிள்ளைகள் வேதங்கள் கற்று ஞானியாக இருந்ததனால் தன் தந்தை இருந்ததை கேள்வியுற்று அவருக்கு அந்திம கிரியையை செய்வதற்காக காசிக்கு செல்லும் வழியில் தன் தந்தை இருந்ததை சொல்லப்பட்ட இடத்தில் நின்று கொண்டு பகவத்கீதையின் 3வது
மூன்றாவது அத்தியாயத்தை பாராயணம் செய்தான். உடனே மேலிருந்து அவனுடைய தந்தை, மகனே, உன்னால் நான் இந்த நரகத்தில் இருந்து விடுபட்டேன். அவ்விதமே நம் வம்சத்தில் அனைவரும் தீயகர் மத்தியிலிருந்து விடுபட்டு நற்கதியை அடைய மூன்றாவது அத்தியாயத்தை பாராயணம் செய்யுமாறு கூறினார். மகனும் அவ்வாறே மூன்றாவது அத்தியாயத்தை பாராயணம் செய்து அனைவருக்கும் நற்கதி அளித்தார். ஸோ நம்ம மூன்றாவது அத்தியாயம் படிக்கிறதுனால நம்முடைய முன்னோர்களுக்கு வந்து நன்மை அளிக்கும். இதுதான் இதனுடைய பலஸ்துதி. ஓகேங்களா? இது பத்ம புராணத்தில் சொல்லியிருக்கு. உங்களுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்ம என் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ எவ்ரிவன். நாளைக்கு சீக்கிரம் வந்து நம்ம சாண்டிங் பண்ணலாம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா.